ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு புல்லட் ப்ரூஃப் PT2. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். இந்த மூவி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இத்தனை நாளாக நம்ம சேனலில் வீடியோ போடாததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி இன்னொரு வாட்டி நடக்காது. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஃப்ரோசன் பார்ட் 1 தான் பார்க்க போகிறோம். இது பழைய மூவி, ஆல்ரெடி நாங்கள் பார்த்த மூவி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இது ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு மூவி, நிறைய ஆழமான கருத்துக்களும் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் ஓல்ட் இஸ் ஆல்வேஸ் கோல்ட் நண்பா. ஆனால் நம்ம மூவிக்குள்ளே போயிடலாம். மூவிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பனி பிரதேசத்தை காட்டுறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மக்கள் அந்த பனியெல்லாம் க்யூபாக வெட்டி வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. அவங்க வெட்டும் போதே அந்த பனியை பற்றியான அருமை பெருமை பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே வெட்டுறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. இவன் பேர் தான் கிறிஸ்டாஃப், இந்த படத்தோட ஹீரோ. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணி ஏரண்டல் அப்படின்ற ஒரு ஊரை காட்டுறாங்க. அங்கே ஒரு அழகான ஒரு கோட்டை. அந்த அழகான கோட்டையில் அமைதியாக ஒரு இளவரசி தூங்கிட்டு இருக்காங்க. இந்த தூங்குற அழகான இளவரசியோட நேம் தான் எல்சா. இவங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறதுக்காகவே அவங்க குட்டி தங்கச்சி ஆனா வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எல்சா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு வேக்கப் எல்சா, இட்ஸ் டைம் டு ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்சாக்கு செம்ம தூக்கம். அதனால் ஆனாவை ஆனால் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எல்சா எழுந்துக்கிற மாதிரி இல்லை, ஆனாவும் விடுற மாதிரி இல்லை. த சன்ஸ் வேக்கப், ஸோ ஐ வேக்கப், இட்ஸ் டைம் டு ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக பக்கமாக டைலாக் சொல்கிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் எல்சாக்கு தூக்கம் வருதில்ல, அதனால பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க ஆனாவை. கீழே விழுந்த ஆனா என்னமோ யோசிச்சுட்டு அவங்க அக்காவோட கண்ணை பொறுமையாக திறந்து, do you wanna build a snowman அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமால அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 பேருமே எழுந்து பெரிய ஒரு ஹாலுக்கு போகிறாங்க. அங்கே போனது மட்டும் இல்லாமல் எல்சா என்ன பண்ணுறான்னா, அவள் மேஜிக்கல் பவர்ஸ் வச்சு ஸ்னோமேன்லாம் பில்ட் பண்ணுறா. ஸோ இவளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு டேலண்ட் இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி மேஜிக்கல் பவர்ஸ் வச்சு ஸ்னோமேன் பில்ட் பண்ணுறது, பனியில் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுன்ற மாதிரி அவளுக்கு நல்ல ஒரு அற்புதமான பவர் இருக்குது. ஸோ அந்த பவர் வச்சு 2 பேருமே ஜாலியாக விளையாடுறாங்க. இவங்க இப்படி விளையாடிக்கிட்டே இருக்கும்போது எல்சா தவறுதலாக வழிக்கு விழவே அவளோட மேஜிக்கல் பவர் அவங்க தங்கச்சி மேலே பட்டுடும். அவள் முடியல பட்டு அவள் 4 முடி அப்படியே ஒயிட்டாக மாறிடும். அவங்க தங்கச்சி அன்கான்ஷியஸாக போயிடுவா. உடனே எல்சா என்ன பண்ணுவான்னா, தங்கச்சியை மடியில் போட்டுக்கிட்டு அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு பயங்கரமாக அழுவா. நான் இது பண்ணலை, இது ஒரு ஆக்சிடெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுவா. அவங்க 2 பேருமே என்ன பண்ணலான்னு யோசித்து புக்கெல்லாம் திருப்பி பார்க்கும்போது ஒரு பக்கம் விழும். அப்போ தான் அந்த ட்ரோல்ஸை பற்றி ஞாபகம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரோல்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் ராணியும் குதிரையில் அவங்க குழந்தையோடு கிளம்பி போவாங்க. எல்சா ரொம்ப பயந்து போய் இருக்கிறதுனால அவங்க போகிற பாதை முழுக்குமே பனியால் உறைஞ்சிக்கிட்டே போகும். இதை நோட் பண்ணுற கிறிஸ்டாஃப் அந்த வழியாக தான் வந்திருப்பான். ஸோ அதனால அவன் இதை நோட் பண்ணி அவங்க பின்னாடியே போகிறான். அவங்க பின்னாடியே போயிட்டு அவனும் அந்த ட்ரால்ஸ் கிட்ட நின்றுடுறான். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜாவும் ராணியும் அமைதியாக நிற்கும் போது அங்கே இருக்க பாறைகள்லாம் உருண்டு ட்ரால்ஸாக மாறுதுங்க. மாறி ராஜா கிட்ட ஒரு வயசான ட்ரால் என்ன சொல்லுதுன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வராருன்றதை கேட்குறதுக்கு முன்னாடி அதுவே எல்லா விஷயமும் சொல்லிட்டு தலையில் தானே அடிபட்டுச்சு, அதனால் காப்பாற்றிடலாம். இதுவே அவளுடைய இருதயத்தில் பட்டிருந்தால் ரொம்பவே கஷ்டம், அது சரி பண்ணுறது. இப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த ட்ரால் அவளுடைய அக்கா கூட விளையாடின நல்ல பல நினைவுகள்லாம் அவளுடைய மனசுக்குள்ளே வச்சுட்டு அவங்க அக்கா கிட்ட சொல்லுது, இந்த மாதிரி நீ வளர உன்னோட சக்திகளும் உனக்கு மேலே வளரும். உன்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா கண்டிப்பாக ஒரு காலத்தில் அது உன்னை அழிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லவே நம்ம எல்சாவுக்கு ரொம்பவே பயமாக போயிடுது. அதுலேருந்து ராஜாவும் ராணியும் சரி அரண்மனையில் இருக்க பாதி பேரை வேலையை விட்டு தூக்குறாங்க. நிறைய கதவுகள் ஜன்னல்கள் இது எல்லாத்தையும் மூடுறாங்க. எல்சாவை ரொம்ப தனியாகவே வச்சுருக்காங்க. அவளும் யார் மேலேயும் இந்த மாதிரி அவளால் ஹர்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் யாரு கூடயுமே சேருதில்ல. ஆனால் கூட சுத்தமாக பழகிறதே விட்டுட்டா. இந்த குட்டி குழந்தை ஆனாக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, அதனால எப்போவுமே அவங்க அக்காவோட டோர் கதவை தட்டி அவங்க அக்காவை ஒரு அழகான பாட்டு பாடி கூப்பிடுவா. Do you wanna build a snowman அப்படின்னு சொல்லி கூப்பிடுவா. அவங்க அக்கா கோவே ஆனா அப்படின்னு சொன்னது ஓகே பாய் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுவா. இப்படியே இவங்க 2 பேருமே தனிமையிலே வாழ்கிறாங்க. இந்த காலங்கள் போக போக எல்சாக்கு
அவங்க அப்பா ஒரு க்ளவுஸ் வந்து கொடுக்குறாரு. இதை போட்டுக்கோ, யாருக்கும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி அந்த க்ளவுஸை கொடுத்து நம்பிக்கையாக பேசுகிறாரு. அவள் வளரும் போது அவளோட மேஜிக்கல் பவர்ஸ் ரொம்ப அதிகமாக வளர்ந்ததுனால அவளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு கட்டத்தில் அவங்க பேரண்ட்ஸையே வந்து அவள் திட்டிடுறா. என்கிட்ட வராதிங்க, என்னால் உங்களுக்கு எதுனா ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி அவள் திட்டினதும் அவங்க பேரண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, அவள் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவளை தனியாகவே விட்டுடுறாங்க. அப்படியே இவங்க 2 பேருமே நல்லாவே வளர்கிறாங்க. ஒரு நாள் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து நாங்கள் வெளியூர் பயணமாக போயிட்டு வரோம் ஒரு 2 வாரத்துக்கு நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க நல்லா தான் போயிருப்பாங்க. பட்டு கப்பலில் போகும்போது கடல் சீற்றத்தினால அந்த கப்பல் முழுகி அவங்க அங்கேயே வந்து இறந்து போகிறாங்க. இவங்க இப்படி ஒரு அழகான குடும்பத்தில் இப்படி ஒரு சிதைவா அப்படின்னு சொல்லிட்டு ஊரே அமைதியாக இருக்க டைமில் ஆனால் வந்து அவங்க அக்காவோட கதவை தட்டி, நீ எல்சா, நீ உள்ளே தான் இருக்குன்னு எனக்கு தெரியும், உனக்குன்னு யாரும் இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை, நம்ம 2 பேருக்குமே நம்ம 2 பேர் மட்டும்தான் இருக்கோம், ப்ளீஸ் கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டு யூ வாண்ட் பில்ட் ஸ்னோமேன் அப்படின்ற பாட்டை சோகமாக பாடுவாள். 3 வருடங்கள் கழித்து அப்படின்னு சொல்லிட்டு சீனை கட் பண்ணி போடுறாங்க. திஸ் இஸ் கொனேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக ஆனா எழுந்து கிளம்பி போகிறா. பார்த்தா திடீர்னு விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க, கதவுலாம் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆஹா, சாலட் பிளேட்ஸ்லாம் போது, சாக்லேட்டோட வாசனைலாம் மூக்கை இழுக்குது அப்படின்ற மாதிரி ஆனா ரொம்ப சந்தோஷமாக பாட்டு பாடுறா. இன்றைக்கி வந்து இந்த அரண்மனையில் கோர்னேஷன் டே, அதாவது அவங்க அக்காவுடைய பதவி ஏற்பு விழா. அதனால் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. சந்தோஷமாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ராஜகுமாரன் வருவான், நான் அவனை பார்ப்பேன், அவன் என்னை பார்ப்பான், எங்கள் 2 பேருக்குள்ளேயும் அப்படின்ற மாரி வந்து வேறு லெவலுக்கு கற்பனை உலகத்தில் மிதந்துக்கிட்டே பாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்படி கற்பனை உலகத்தில் மிதந்து பாடிக்கிட்டே இருக்கும் போது அப்படியே வெளியே வந்துடுறாங்க. அங்கே சீனை கட் பண்ணி அவங்க அக்காவை காமிச்சா அவங்க அதே டோனில் வேறு ரிலிக்ஸ் போட்டு பாடிட்டு இருப்பாங்க. இத்தனை நாளாக இவங்களோட மேஜிக்கல் பவர்ஸை மறைச்சி வாழ்ந்தாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாமல் ஒரு உச்சக்கட்ட பயத்திலே வச்சு பாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாரம்பரியங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் ஆனாவையே காமிக்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அந்த ஊருக்குள்ளே நத்திங்ஸ் ஆன் மை வே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிட்டுருக்க அவங்கள ஒரு குதிரை வந்து ஒரு சின்ன போட்டில் தள்ளி விட்டுறது. அந்த குதிரைக்கு மேலே ஒரு ஹேண்ட்ஸமான இளவரசன் உட்காந்துருக்கான். அவன் ஆனாவை வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி தூக்கி விடுறான். தூக்கி விட்டுட்டு நீங்கள் தான் இந்த நாட்டோட ராணியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அது எங்கள் அக்கா, நான் இந்த நாட்டோட இளவரசி தான். ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேருமே பார்த்துக்கிறாங்க. பார்த்த முதல் சைட்லேயே இவங்க 2 பேருக்கும் கிச்சம்னு ஏதோ மனசில் தோணுது போலக்கு. அப்போ வந்து சரி எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கொர்னேஷன் டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்சாக்கு இப்போ ராணி ஆனதுனால கிரீடத்தெல்லாம் வந்து சூட்டி அவங்களுக்கு வந்து நீங்கள் பாரம்பரியத்தை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட கையால் எது தொட்டாலுமே அது உறைஞ்சி போயிடும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா க்ளவுஸை போட்டுகிட்டே வந்து தூக்கிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கவர் வந்து நீங்கள் க்ளவுஸ் போடக்கூடாது மிஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே க்ளவுஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் கூட வச்சுருக்க மாட்டாங்க. மறுபடியும் அந்த பாரம்பரியமான அந்த கல்ச்சரை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அவர்கிட்டயே கொடுத்துட்றாங்க. ஓகே, அவங்க ராணி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலதாளங்கள் முழங்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனை ஒரே கோலாகலமாக டான்ஸ் பார்ட்டியுமா இருக்குது. அப்போ தான் வந்து இந்த அக்காவையும் தங்கச்சியும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க தான் ஏரண்டலோட ராணி எல்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி இன்ட்ரோ பண்ணுறாங்க. இவங்க தான் இளவரசி ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் இவங்க 2 பேரும் இவ்வளோ கிட்ட நிற்கிறாங்க வளர்ந்தக்கப்புறமா. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் கொஞ்சம் விஷயங்கள் பேசுகிறாங்க. ஆமாம், உனக்கு எதுவும் வாசனை வர மாதிரியே இல்லை, அந்த வாசனை தான் முன்னாடிலேருந்தே வருது, இரு சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 பேருமே வந்து ஒரே மாதிரி சொல்கிறாங்க. ஆஹா, என்னதான் இருந்தாலும் கூட தானே பிறந்து புத்தி ஒரே மாதிரி தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 பேருமே சொல்லி சந்தோஷமாக சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷங்கள் கழித்து இவங்க 2 பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறது பொறுக்காத ஒரு பக்கத்து நாட்டு ராஜா என்ன பண்ணுறான்னு அவங்க கிட்ட வந்து எல்சா கிட்ட வந்து நீங்கள் என் கூட வந்து டான்ஸ் ஆடுறீங்களான்னு கேட்குறாரு. கேட்கும்போது பாவம் அவரோட பாதி மண்டை வெகு மண்டை போலக்கு கரண்டு கையோடு வருது. எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது, நீங்கள் என் தங்கையை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆனாவை கோத்து விட்டுறாங்க. பொண்ணு கிடச்சா போதண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆனாவை காலை மிதித்து தோச்சி எழுந்து அவர் வெகு வேற பறந்துகிட்டே இருக்குது. எப்படியோ வந்து ஒரு கேவலமான ஒரு டான்ஸை இளவரசி ஆனா கூட ஆடிட்டு அதுக்கப்புறமா வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. அந்த டான்ஸை முடிச்சுட்டு ஆனால் வந்துட்டு நான் அவங்களுடைய அக்கா கிட்ட போய் நம்ம 2 பேரும் இப்படியே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடக்கிற கதையை பாருமா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, இந்த மாதிரிலாம் பேசாத, நம்ம இனிமேட்டு எப்போவுமே ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்னு வந்து
இளவரசி ஆனா சொல்கிறாங்க. ஆனால் எல்சாக்கு வந்து அது பிடிக்கல. ஸோ அவங்க அப்செட்டாக கிளம்பிடுறாங்க. அப்செட்டான நம்மளோட ஆனாவும் வந்து அவங்களோட பாய் ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. அதாவது நம்ம இளவரசர் ஆன்ஸை பார்க்குறாங்க. அவன் வந்து அவனோட கதையெல்லாம் சொல்கிறான். எனக்கு இந்த மாரி 12 அண்ணன் தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட அக்கா கூட நல்லா தான் இருந்தா, திடீர்னு எல்லாரையும் வெறுத்துட்டா அப்படின்ற மாரி ஆனாவும் அவங்க கதையை சொல்லிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே நம்ம லவ் வந்து ஓப்பன் டோர் அப்படின்ற மாதிரி லவ்ஸ் ஓப்பன் டோர்னு பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. அப்போ வந்து இளவரசன் ஹான்ஸ் என்ன சொல்லுவார்னா, நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா கிட்ட கேட்கும்போது, கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இவங்க 2 பேருமே அவங்க அக்காவோட சம்மதத்தை கேட்கறதுக்காக அரண்மனைக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் எல்சா கிட்ட போய் நின்றுக்கிட்டு நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்சா வந்து அவங்க மூஞ்சியை ஷாக்காக பார்த்துட்டு, என்னது கல்யாணமா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ ஆனால் வந்து நாங்கள் இப்படி பண்ண போகிறோம், அப்படி பண்ண போகிறோம், அப்படி இருக்க போகிறோம், இவங்கள கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும், தாம் தும்னு செய்யணும்னு சொல்லிகிட்டே இருக்கும் போது எல்சா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏதா இருந்தாலும் நீ இங்கேயே சொல்லு அப்படின்னும் போது, இந்த மாதிரி இந்த கல்யாணம்லாம் நடக்கக்கூடாது, நீங்கள் இப்போ தான் பார்த்தீங்க, உங்களுக்குள்ளே வந்து இப்போ என்ன லவ் அதுக்குள்ளே இப்படி அப்படின்ற மாதிரி திட்டி விட்டுறாங்க. ஆனால் வந்து செம்மையாக வெக்ஸ் ஆகிடுறாங்க இது திட்டினதுனால. ஆமாம், உனக்கு அன்பை பற்றி என்ன தெரியும், நீ தான் எப்போவுமே தனியாகவே இருப்பல, உனக்கு மக்கள்லாம் பிடிக்காதல்ல, நீ எல்லாரையும் வெறுத்து தானே தள்ளுவ அப்படின்ற மாதிரி திட்டிடுறாங்க. ஆனால் வந்து இப்படி திட்டினதுனால எல்சா வெக்ஸ் ஆகி அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்பும் போது இவ வந்து க்ளவுஸையும் பிடிச்சி இழுத்து விட்டுறா. இழுத்து விட்டது மட்டும் இல்லாமல், நீ ஏன் இப்படியே இருக்க, எப்போ பாரு தனியாக தான் இருப்பியா, எத்தனை நாளைக்கு தான் இந்த தனிமை கூட இருப்ப அப்படின்ற மாதிரி வந்து செம்மையாக திட்டுறாங்க. திட்டினதுனால ஆனாக்கு வந்து செம்ம டென்ஷனாகி திட்டுறாங்க. பட் எல்சாவும் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. கையில் வேறு க்ளவுஸ் இல்லை. அவங்க வந்து போத நிறுத்து அப்படின்ற மாதிரி வந்து கத்தும் போது அவங்க கையிலேருந்து மேஜிக்கல் பவர்ஸ் அப்படியே போய் ஒரு கூர்மையான ஐஸ் கட்டியாக வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். அங்கே இருக்க எல்லாருமே இளவரசி வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. சாரி, ராணியை வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி மான்ஸ்டர் மாதிரி பார்ப்பாங்க. அவங்க அங்கேருந்து வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து மக்கள் எல்லாருமே வந்து ராணி வந்துட்டாங்க, ராணி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராணியால் ரொம்பவே வந்து அவங்க பவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏற்கனவே அவங்க பயந்து இருக்காங்க. அவங்க தொடுற இடம்லாம் பனியாக மாறுது. இப்படி பண்ணால் அங்கே ஃபுல்லாக எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஆகிடுது. பட் அவங்களுக்கே தெரியாமல் ஏடா கூடமாக எதுவும் நடக்குது. ஸோ இதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி வேகமாக வந்து போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா சுற்றி ஒரே ஆறு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த ஆறில் காலை வைக்கிறாங்க. அந்த ஆறே அப்படியே உறையுது. உறைஞ்சி போகிறதுனால அப்படியே வந்து ஓடுறாங்க. எல்சாவால் வந்து இப்படி ஓடினதை பார்த்து ஆனா பின்னாடி ஓடி வராங்க. ஆனால் அவங்களால முடியல. போகிற வழியில் பாதியில் வலிக்கி விழுந்துடுறாங்க. ஆன்ஸ் வந்து பிடிக்கிறாரு. வேணாம் வேணாம் அப்படிலாம் பின்னாடி போகாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அங்கே அப்படியே சீனை கட் பண்ணி எல்சாவை ஒரு அழகான ஒரு மலையில் காட்டுறாங்க. அங்கே பனி புயல் வந்து இருக்கு. ரொம்ப சூப்பரான பாட்டு இதுதான். எல்சா என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேட்டு நான் ரொம்ப சுதந்திரமாக இருப்பேன், என்னோட மேஜிக்கல் பவர்ஸை நான் எந்த பயமும் இல்லாமல் யூஸ் பண்ணுவேன், யாரையும் ஹர்ட் பண்ணுறதும் கிடையாது, நான் இனிமேட்டு என்னோட தனி ராஜாங்கத்தில் இருப்பேன் அப்படின்ற மாரி அவங்களோட பவர்ஸ் எல்லாம் இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வா, என்கிட்ட இவ்வளோ பவர்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக பாடிக்கிட்டு, நான் இனிமேட்டு இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோட்டையும் கட்டுறாங்க. கட்டினது மட்டும் இல்லாமல் அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டி அங்கே சீனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி ஏரண்டல் ஏரியாவை காட்டினா இந்த ராஜாங்கமே ஒரே பனியால் அப்படியே மூடி இருக்குது. ஏன்னா எல்சா பயந்ததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து சம்மர் தான், பட் இப்படி பனியாக மூடி இருக்கிறதுனால அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே பெட்ஷீட்லாம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டதுக்கப்புறமா வந்து ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போய் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வரேன், இது எல்லாத்தையும் சரி பண்ண அவளால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ போய் அவளை கூப்பிட்டு வரும்போது உனக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா அவள் என்னுடைய அக்கா, எதுவும் ஆகாது அப்படின்னு வந்து நான் வந்து சொல்கிறாங்க. ஹான்ஸ் வந்து சொல்கிறான், நானும் உன் கூட வரேன் அப்படின்னும் போது, இல்லை நீ வந்து நான் வர வரைக்கும் பொறுப்பாக இங்கேயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நான் வர வரைக்கும் ஹான்ஸ் தான் உங்களுக்கு இளவரசன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து இப்படியே வந்து வீரவசனம்லாம் பேசிக்கிட்டு குதிரையில் கிளம்பி வராங்க. விசித்திரமாக ஏதோ சத்தம் கேட்டதுனால குதிரை இவங்களை விட்டுட்டு அது முன்னாடி ஓடியே போயிடும். அந்த குதிரை தான் போச்சு, நம்மளாவது போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு விழுந்து எழுந்து போவாங்க. தூரத்தில் ஒரு கடை இருக்கும். அங்கே போயிட்டு பூட்ஸையும் அவங்களுக்கு தேவையான கிளாத்ஸையும் கொஞ்சம் வாங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே திடீர்னு ஒரு மனுஷன் வரான். பார்க்க மனுஷன் மாரியே இல்லை, பனிலேருந்து ஏதோ பாறை எழுந்து வந்த மாரி வரான். இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ கிறிஸ்டாஃப். சின்ன வயசில் பார்த்துருப்போம். அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே வளர்ந்துட்டான். இந்த கிறிஸ்டாஃப் வந்து கடைக்குள்ளே வந்து அவனோட ரெயின்டியருக்காக கேரட்ஸையும் அவனோட மலை ஏறத்துக்காக சில டூல்ஸையும் வாங்குறான். பட் அவன்கிட்ட சரியான காசு இல்லை. காசு இல்லாதனால அந்த கடைக்காரன்கிட்ட வாதம் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த கடைக்காரனுக்கே கோவம் வந்து, டே போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே வீசிடுறாங்க. அப்போ வந்து
ஆனால் வந்து அவன் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணியிருப்பாங்க. மலைக்கு மேலே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இவன் பேசியிருப்பான், மலைப்பகுதியில் போகிற மாரி. அதனால் வந்து சரி அவனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால், இந்த ஆள் என்ன பண்ணுவான், இந்த கிறிஸ்டாஃபு அவங்களோட ரெயின்டியர்கிட்ட போயிட்டு, இங்கே பாரு கேரட் தான் இல்லை, ஆனால் தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் படுத்துக்கிட்டு ஜாலியாக அந்த கிறிஸ்டாஃப் வந்து அந்த ரெயின்டியர் கூட பேசிகிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து ரெயின்டியருக்கும் அவனும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெயின்டியர் என்ன சொல்ல வருதுன்றதை நல்லாவே அவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான். இப்படி அவங்க பேசிகிட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து ஆனால் கதவை திறந்துட்டு உள்ளே வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் என்ன அந்த மலைக்கு மேலே கூப்பிட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னது மலைக்கு மேலேயா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறான். நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போ, நான் வந்து இந்த மாதிரி இருக்க இயற்கை சூழ்நிலையே மாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்ற மாரி இவங்க வந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்காங்க. வந்த போதே ஆனால் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. போகிற வழியெல்லாம் நான் இப்படி நடந்துச்சு, எங்கள் அக்கா இப்படி கிளம்பிட்டா, என்னால் தான் இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிறிஸ்டாஃப் வந்து செம்மையாக கலாய்க்கிறான். இன்றைக்கி பார்த்த ஒருத்தனுக்காக உங்கள் அக்கா கிட்ட நீ சண்டை போட்டியா, அதுவும் உங்கள் அக்கா க்யூரியஸ் ஆகி இந்த நாடே பண்ணியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே வந்து 2 பேரும் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் கோவமாக வந்துட்டுருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. ஃபுல்லாக ஓநாய்கள் இவங்கள சூழ்ந்துக்குச்சு. ஐயோ ஓநாய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேருமே அங்கேருந்து அறக்க பறக்க தப்பிச்சு ஓடுறாங்க. அதுக்கு ஃபயர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு 2 பேருமே செம்மையாக மாட்டுவாங்க. ஒரு பக்கம் கிறிஸ்டாஃப் அங்கேருந்து விழுவான், அப்புறம் ஆனா தூக்குவா. இப்படியே வந்து பயங்கரமாக வந்து போயிட்டுருக்க டைமில் பாதி வழி அப்படியே கட் ஆகிடும். ஐயோ நீ ரெயின்டியர் மேலே ஏறிக்கோ, நான் பரவாயில்ல நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், ரெயின்டியர் மேலே ஏற்றி விட்ருவான் ஆனாவும் வந்து எப்படியோ ரெயின்டியர் மேலே ஏறிடுவான். ரொம்ப பெரிய இடைவெளி, ஒரு 2 மலை உடஞ்சிருக்கும் நடுவில். அதுக்கு நடுவில் வந்து கிறிஸ்டாஃப் எப்படியோ அவனோட வண்டியே கீழே விழுந்துடும். ஆனால் அவன் எப்படியோ வந்து தப்பிச்சு அங்கேருந்து வந்துடுவான். ஆனால் வண்டி கீழே விழுந்து நாசமானதுனால இவன் எப்படியோ கோவமாக இருப்பான் அப்படின்னு நினச்சான். ஆனால் சரி நான் உனக்கு வந்து அந்த வண்டியை வந்து வாங்கி கொடுத்துட்றேன் புதுசாகவே, ஆனால் எப்படியும் நீ என் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவா. அப்போ இந்த ரெயின்டியர் என்ன சொன்னான்னா, டேய் நீ இப்படியே விட்டினா அந்த பொண்ணு எங்கன்னா உறைஞ்சி அவளுக்கு எதுனா ஆகிட போகுதுடா அப்படின்னு சொன்னதும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெயின்டியர் அப்புறம் கிறிஸ்டாஃப் ஆனா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவங்க அக்காவை தேடிய பயணத்தில் போயிட்டுருப்பாங்க. போகிற வழியில் அவங்க அக்கா சின்ன வயசில் அவளுக்கு ஓலஃப் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்னோமேனை விளையாடுறதுக்கு செஞ்சு கொடுப்பா. அதேமாரி ஒரு ஸ்னோமேனை பார்த்துட்டு அக்கா இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி ஆனால் நல்லாவே புரிஞ்சுக்கிறா. கண்ண துண்டமாக இருக்காத ஒழுங்காக உருப்படியாக ஊட்டி அதுக்கிட்ட பேச்சு கொடுக்குறா. இந்த மாதிரி நான் தான் ஆனால் அவன் தான் கிறிஸ்டப், அது நிற்கிது அதான் ரெயின்டியர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ஆனாவோட குதிரை ஆனா கிட்டேருந்து பயந்து ஓடி இருக்கும் பார்த்தீங்களா, வித்தியாசமான சத்தம் கேட்டதுனால. அது போய் ஊர் வந்து சேருது. அதை பார்த்த பிரின்ஸ் ஆன்ஸ் என்ன சொல்கிறான்னா, இங்கே பார்த்தீங்களா இது ஆனாவோட குதிரை தான், அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, யார் என் கூட வரீங்க, வாங்க போய் அவளை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு போகிறான். அப்போது இந்த விகுமண்ட தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களோட ஆட்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்சாவை பார்த்த போதே நீங்கள் போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை கொடுக்குறாங்க. அங்கே அப்படியே கட் பண்ணி ஆனாவை காட்டினா அவள் வந்து ஓலஃப் கிட்ட நாங்கள் சம்மரை கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சம்மரா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சம்மரை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக ஓலஃப் ஒரு பாட்டு ஒன்று பாடுது. பாவம் ஆனால் அதுக்கு தெரியல, சம்மர் வந்தால் தானும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவங்க 2 பேருமே மறைச்சிடுறாங்க. அவங்க அப்படியே வந்து கால்நடையாக அவங்க அக்காவை தேடிய பயணத்தில் போயிட்டுருக்காங்க. கண்டும் பிடிச்சிடுறாங்க. அது ரொம்ப பெரிய படிக்கட்டு பாலம் மாரி போகுது. அதில் பாவம் ரெயின்டியரால் ஏறவே முடியல. தம்பி நீ இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் மட்டும் ஏறி போகிறாங்க. அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறமா டோர் பக்கத்துலேயே வந்து கிறிஸ்டாஃபையும் ஓலஃபையும் உட்கார வச்சுட்டு நீங்கள் 2 பேரும் 1 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் உள்ளே போவா. இந்த கிறிஸ்டாஃபும் ஓலாஃபும் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. 1 2 1 நிமிஷம் முடிய போதா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து எல்சா எல்சா அப்படின்னு போயிட்டு எல்சாவை கூப்பிடுவா. அவள் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட் லுக்காக இருப்பாள். நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சொல்லுவாள். ஆமாப்பா எனக்கே வந்து தெரியல இதெல்லாம் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது 1 நிமிஷம் முடிஞ்சு போயிடும். உடனே ஓலஃப் உள்ள ஓடி வரும். அதை பார்த்து எல்சாக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரும். அதை பார்த்து அவள் சந்தோஷப்பட்டாலும் சின்ன வயசில் அவங்க தங்கச்சிக்கு விளையாடும் போது தான் இந்த மாதிரி ஆபத்து நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் அவளுக்கு ஞாபகம் வந்து நீ இங்கேருந்து போயிடு, இது உனக்கு ஆபத்தான இடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இல்லை நீ வந்து எனக்கு ஆபத்தானவ கிடையாது, இதனால நான் தான் ஒன்று தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் நீ எங்கள் நல்லதுக்காக தான் தனியாக இருந்திருக்க, உன்னால் நினச்சா இந்த வின்டரை கூட வந்து நீ கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ வந்து எல்சா ரொம்பவே பயப்படுவா. இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே வந்து உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆனா சொல்லவே, என்னால் முடியாது அப்படின்ட்டு ஒரு பக்கம் எல்சா சொல்லுவா. அப்படி ஒரு பனி புயலே அங்கே கிரியேட் ஆகிடும். அதை வந்து
நிறுத்த முடியும் உன்னால் அப்படின்ற மாரி ஆனா வந்து சொல்லிகிட்டே இருப்பாள். அதை நிறுத்துறன்ற பேரில் அந்த பனியை வந்து இப்படி கரைக்கணும் அப்படின்ற மாரி ஏதோ பயத்தில் பண்ணிடுவாள். நேராக போய் இந்த வாட்டி இருதயத்தில் வந்து அட்டாக் ஆகிடும். அவள் கத்துற சத்தம் கேட்டு கிறிஸ்டாஃப் ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அப்போ வந்து வா போகலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் வந்து என்ன சொல்லுவாள், இல்லை எல்சா நீயும் எங்கள் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு எல்சாவை கூப்பிடுவா. எல்சா என்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய பனியிலே வந்து ஒரு மிருகம் மாரி ஒன்றத்தை உருவாக்கி அவங்க 2 பேரையும் தூக்கி வெளியே வீசிடும். அது ஓலஃப் என்ன சொல்லும்னா, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும். ஆனால் பாவம் அதோட உடம்போ இவங்க கூட சேர்ந்தே ஓடுறோம், உன்னை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஓலஃப் ரொம்பவே கஷ்டப்படும். இவங்க அங்கேருந்து அந்த மிருகத்துக்கிட்டேருந்து எப்படியோ வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. அதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக படாத பாடுபட்டு எப்படியோ தப்பிச்சிருவாங்க. ஆனால் அடுத்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் திருன்னு முடிச்சிட்டு இருப்பாங்க. அது விடு, உனக்கு ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை, இதை வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டாஃப் வந்து வா என்னோட ஃபேமிலி கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் அவங்க ஃபேமிலியோட பெருமை அருமையெல்லாம் பாடிட்டே போவான். இந்தமாரி என் ஃபேமிலி வந்து அவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, என்னோடய ஃபேமிலி மாரி அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, அவங்கள பார்த்ததும் நீ பயப்படாது அப்படின்னு சொல்கிற மாதிரி பாடிட்டே போகிறான். இவன் அப்படி எங்கே தான் கூட்டின்னு வரான் அப்படின்னு சொல்லி பார்த்தா ட்ரால்ஸ் கிட்ட தான் கூட்டிகிட்டு வரான். இவங்க தான் என்னோடய ஃபேமிலி, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரால்ஸ் மாரி இருக்காது, பார்க்க பாறைகள் மாரி தானே இருக்கும். வாங்க வாங்க என்ன பண்ணுறீங்க, இன்னுமா தூங்குறீங்க அப்படின்ற மாரி வந்து கிறிஸ்டாஃப் வந்து எழுப்பிட்டு இருப்பான். இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு, ஒரு நட்டு கண்டுச்சு. இங்கே பாருமா நீ அப்படியே ஓடிடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓலஃப் மறுபடியும் அதே டைலாக் கூடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அந்த ட்ரால்ஸ் எல்லாமே வந்து அவன்கிட்ட வந்து பார்க்கும். உடனே ட்ரால்ஸாக மாறிடும். அவன்கிட்ட பார்த்துட்டு டே கிறிஸ்டாஃப் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குங்க. வந்துட்டேன் எங்கள் தாத்தா தூங்குறாரா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி இந்த பக்கம் பார்த்தா இங்கே ஒரு பொண்ணு. என்னடா கிறிஸ்டாஃப் போய் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க, 2 பேரும் லவ் பண்ணுறீங்களா, கல்யாணம் பண்ணி வச்சிருட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரோல்ஸ் எல்லாம் சேர்ந்து இவங்க 2 பேரும் கப்புள்ஸ்ன்னு நினச்சி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணவே போயிடுங்க. அப்படி கிரீட்டெல்லாம் போட்டு அப்படியே அவங்களுக்கு சால்வெல்லாம் போற்றி மேலே தாளங்கள் முழங்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டாட்டமாக போயிட்டுருக்கும் போது அங்கே சீனை கட் பண்ணி பிரின்ஸ் ஆன்ஸை காட்டுறாங்க. அவர் பார்த்திங்கன்னா எல்சாவை எப்படின்னா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முன்னேறி போக அவள் வாசலில் தான் ஒரு பெரிய பனி மனிதன் செஞ்சு வச்சிருக்காளே, அது வந்து எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சு துவம்சம் பண்ணுது. அதை எல்லாத்தையும் மீறி இந்த விங்கு மண்டியனோட 2 ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்சாவை கொல்றதுக்காக போயிடுவாங்க. எல்சா கொஞ்சம் அவளோட மேஜிக்கல் பவர்ஸை நல்லா கண்ட்ரோலே பண்ண ஆரம்பிச்சிருவா. அதில் வந்து பயங்கரமாக வந்து அவங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பா. அதில் ஒரு ஆள் என்ன பண்ணுவான்னா அம்பு எடுத்து அவள் மேலே விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பான். அப்போ வந்து கரெக்டாக பிரின்ஸ் ஆன்ஸ் உள்ளே வந்ததும் அம்பு அவள் மேலே விடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க லைட் மேலே விட்டுருவாங்க. அது அப்படியே சேம்பர் அப்படியே கல்லுண்டு கீழே விழும்போது அப்படியே எல்சா அன்கான்ஷியஸ் ஆகிடுறா. அவளை கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. அவள் எழுந்து பார்க்கும்போது எங்கே இருக்கேன், ஜெயிலையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பா. பிரின்ஸ் ஆன்ஸ் வந்து நீங்கள் பாரு, இந்தமாரி வந்து வின்டரை சம்மராக மாற்று அப்படின்ற மாரி வந்து சொல்லுவான். என்னால் அதெல்லாம் முடியாது, என்னால் கண்டிப்பாக முடியாது, அதெல்லாம் எனக்கு எப்படி பண்ணணும்ல எனக்கு தெரியாது அப்படின்ற மாரி எல்சா சொல்லவே, இங்கே பாரு உன் தங்கச்சி கூட உன்னை தேடி தான் போனான், ஆனால் அவளை இன்னுமே அவள் வரவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவான். இதை கேட்டு எல்சா ரொம்பவே கஷ்டப்படுறா. அங்கே சீனை கட் பண்ணி இந்த கல்யாணத்தை காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம் கிட்டத்தட்ட முடியவே போகுது. இந்த சர்ச்செல்லாம் லாஸ்ட் பார்ட் ஒன்று வைப்பாங்களே, ஜான் ஆகியனி லூசியை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மந்தமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே, அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. திடீர்னு ஹானாக்கு வந்து ரொம்பவே ஹார்ட் வலிக்க ஆரம்பிச்சிருந்து அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. உடனே வந்து கிறிஸ்டாஃப் வந்து அவளை பிடிச்சிட்டு நிற்கும் போதே இந்த தாத்தா வந்துடுவார். அந்த ட்ரோல்ஸோட பழைய தாத்தா. யார், அந்த ஃபஸ்ட்டு சீனில் காட்டியிருப்பாங்களே இந்த குழந்தையாக இருக்கும்போது வந்து காப்பாற்றிருப்பார். இந்த வாட்டி அவரால் ஹீல் பண்ண முடியாது, ஏன்னா இந்த வாட்டி அடிபட்டிருக்குது ஹார்ட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்னோ பிளாஸ்ட் ஆகிருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் இருக்குது, ட்ரூ லவ் அப்படின்னு சொல்கிறாரு. ட்ரூ லவ்வா அப்படின்னதும் இந்த ட்ரோல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுங்கள், ட்ரூ லவ்வா, அப்போ ட்ரூ லவ் கிவ்ஸ் ட்ரூ கேஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுங்கள். உடனே கிறிஸ்டாஃப் அப்படின்ற மாதிரியே கிறிஸ்டாஃபை பார்க்கோங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் இவளோட ட்ரூ லவ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களோட
பிரின்ஸ்கிட்டயே கூட்டிகிட்டு போவான். அவன் தானே உன் ஆளு அப்படின்ற மாரி. இப்போ எப்படின்னா இவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வேகமாக ஓடும் இந்த ரெயின்டியர் வேற. அதை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க. பாதியிலே வந்து ஓலஃபால் கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடும். சரி அது போனால் போகுது அப்படின்ட்டு இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க ஆனாவை கூட்டிகிட்டு வந்ததும் அங்கே இருக்க சர்வன்ட்ஸ் எல்லாருமே ஆனாவை வந்து வாங்கிப்பாங்க. ஐயோ இளவரசி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி வாங்கி உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. ஆனா வந்து வந்துட்டா அப்படின்ற விஷயம் ஆன்ஸுக்கு தெரிஞ்சதும் ஆன்ஸ் வந்து பார்த்த உடனே ஆனா என்ன சொல்லுவான்னா, சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு கிஸ் கொடு அப்படின்ற மாதிரியே கேட்பா. என்னமோ நடக்க போகுதீங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க சர்வெண்ட்லாம் கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறமா இந்த ஹான்ஸ் வந்து என்ன சொல்லுவான்னா, உனக்கு என்ன ஆச்சு, ஒரு மார்க்கமாக பண்ணுற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னும் போது, இந்த மாதிரி எல்சாவோட மேஜிக்கல் பவர்ஸ் என் மேலே பட்டு என்னோடய ஹார்ட் பிளாஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ட்ரூ கிஸ் கிடைக்கல, ட்ரூ லவ் கிடைக்கலன்னா எனக்கு வந்து நான் ஃபுல்லாக உறைஞ்சி போயிடுவேன் பனிக்கட்டி மாரி அப்படின்ற மாரி சொல்லுவாள். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அவன் என்ன பண்ணுவான்னா, கொடுக்குற மாதிரியே கிட்ட வந்து அப்படியே கடைசியில் ட்ரூ லவ் இருந்தால் தானே இது வேலைக்காகும் அப்படின்ற மாரி சொல்லுவாள். சொன்ன உடனே என்னது ட்ரூ லவ் இல்லையா அப்படின்ற மாரி இவ பார்த்ததுக்கப்புறமா வந்து இவனோட எல்லா பொல்லாதனத்தையும் அப்போ தான் சொல்லுவான். அது என்னென்னா, இங்கே பாரு என்னோட ராஜாங்கத்தில் எனக்கு முன்னாடி 12 பேர் இருக்காங்க. எப்படியோ எனக்கு வந்து அங்கே ஆட்சி செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. உங்களோட ராஜாங்கத்தில் நீங்கள் 2 பேர் தான் இருக்கீங்க. நீ தான் ராணியாக இருப்பேன்னு நினச்சேன். பரவாயில்ல, உங்கள் அக்கா தான் ராணி. நீ என் வழியில் தானாகவே வந்து மாட்டினேன். ஒரு ஏற்கனவே ராணியாக இருக்கவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ராஜாவாக மாறுவான். ஸோ அந்த ஒரு ஆசையில் தான் நான் வந்தேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா உங்கள் அக்காவை கொண்டுடலாம் ஆக்சிடென்ட் மாரி அப்படின்ற மாதிரிலாம் நான் பிளான் போட்டேன். ஆனால் இவ்வளோ பிளானிங் செய்ய வேண்டிய அவசியமே இப்போ இல்லை பாரு. நான் ரொம்ப லக்கி. ஏன்னா இப்போ நீயே வந்து சாக போகிற, உன்னை கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள் அக்கா வந்து உன்னை கொன்ன வழக்கில் உங்கள் அக்காவை போட்டு நான் கொண்டுடுவேன். அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு நான் ராஜாவாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே கடந்து சாகு அப்படின்ட்டு அவன் கிளம்பிடுவான். அங்கே ரொம்பவே கூலிங் ஆகிடும். அங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் மொத்தமாக ஊற்றி அணைச்சிட்டு வேற போயிடுவான் படுபாவி. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பா. அவளால் குளிர் தாங்க முடியாது. வெளியே வந்துட்டு அப்படியே சோகமாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் இறந்துட்டா, அவளை என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்னது இறந்துட்டாங்களா, இளவரசி இறந்துட்டாங்களா, எப்படி இறந்தாங்க? அவங்க இறப்புக்கு எல்சா தான் காரணம். எல்சாவோட மேஜிக்கல் பவர் தான் அவள் ஹார்ட்டில் பட்டு அவள் வந்து அப்படியே ஃப்ரோஸ்ட் ஆகி இறந்துட்டா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப உலகமாக நடிப்புலாம் நடிப்பான். இறக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் 2 பேரும் மனப்பூர்வமாக திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டைலாக்காக விடுவான். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படின்னா நீங்கள் தான் இனிமேட்டு ராஜாவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவனும் என்ன சொல்லுவான்னா, ஓகே இதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சம்மதிச்சுட்டு என்னோடய முதல் கட்டளை எல்சாவை கொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். அங்கே பார்த்தீங்கன்னா ஓலஃப் இவனை தேடி பிடிச்சி எப்படியோ வந்து அது கேரட் வச்சு எப்படியோ ஓப்பன் பண்ணிடும். டோரை ஓப்பன் பண்ணி, என்னாச்சு இப்படி இருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பெல்லாம் பற்ற வச்சு விடும். பற்ற வச்சுட்டு, இங்கே பார்த்தியா என்னாச்சு உனக்கு, என்ன உடம்புக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும். என்ன உனக்கு ட்ரூ கிஸ்லாம் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் ட்ரூவே கிடையாது, அவன் ஃபுல்லாக ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். எனக்கு உண்மையான காதல்னால் என்னன்னே தெரியல, எங்கள் அக்கா சொன்னது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆனால் வந்து ஃபீல் பண்ணும்போது அவன் சொல்லுவாள், இந்த மாதிரி உண்மையான காதல்னால் ஒன்றும் இல்லை, தன்னை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய அன்பு வச்சுருக்கவங்க, உண்மையான அன்பு வச்சுருக்கவங்களுக்காக கவலைப்படுறதா உண்மையான காதல். லைக் கிறிஸ்டாஃப் மாரி அப்படின்னு சொன்னது. கிறிஸ்டாஃப், அப்போ கிறிஸ்டாஃப்க்கு என் மேலே அன்பு இருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, ஓகே என்னோடய உண்மையான அன்பு கிறிஸ்டாஃப் தான் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி 2 பேருமே போவாங்க. ஆனால் ஃபுல்லாகவே ட்ராப் மாரி ஆகிடும். ஏன்னா எல்சா வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவா. அவர் ரொம்ப பயந்து இருக்கிறதுனால அங்கே பயங்கரமான பனி புயல் இருக்கும். அந்த அரண்மனையை அப்படியே ஒரு மாதிரி பனியாக கட்டிக்கும். இவங்களால எங்கேயுமே போக முடியாது. ஜன்னலை உடச்சிட்டு 2 பேரும் வெளியே வந்து விழுந்துருவாங்க. ஆனாவோட கையெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே உரையிற ஸ்டேஜுக்கு போயிடும். அப்போது அங்கே வந்து கிறிஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுவான், ரொம்ப தூரம் போயிட்டு அந்த ரெயின்டியர் சொல்லும், போய் அவளை காப்பாற்று, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீ என்ன விட்டு அப்படியே வர அப்படின்னும் போது, இல்லை அவன் அவனை பார்த்துப்பான், அவனுக்கு அங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சியை தொங்க போட்டு அவன் நடந்துகிட்டு இருப்பான். லூஸே அங்கே பாருடா அப்படின்னு சொல்லிட்டு காட்டினதும் அங்கே ஒரு பனி புயல் அவங்க நாட்டில் வந்து இருக்கிறத பார்த்துட்டு, ஐயோ ஆனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி விறுவிறுன்னு ஓடுவான். ஓடி போய் பார்ப்பான்.
ஆனாவால் நடக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டு அவளோட கையெல்லாம் கிட்டத்தட்ட உடஞ்சி போகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அவள் வந்து பொறுமையாக கத்த முடியாமல் கத்துவா, கிறிஸ்டோஃப் கிறிஸ்டோஃப் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வருவா. அங்கே சீனை கட் பண்ணி எல்சாவை காட்டுறாங்க. அவள் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கா. எல்சா அங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பா. அப்போ வந்து பிரின்ஸ் ஹான்ஸ் வருவான். ஏய் இங்கே பாரு, உன் தங்கச்சியை நீ கொன்னுட்ட அப்படின்ற மாரிலாம் வந்து சொல்லுவான். உடனே என் தங்கச்சியை நான் கொன்னுட்டேன். ஆமாம், உன்னோட மேஜிக்கல் பவர்ஸ்னால தான் அவள் ஹார்ட் அப்படியே ஃப்ரோஸ் ஆகி அவள் வந்து இறந்துட்டா. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம், காப்பாற்ற முடியல அப்படின்ற மாரிலாம் சொல்லுவான். உடனே வந்து அவளுக்கு இருக்க பயம்லாம் போனதுனால அந்த இடமே அப்படியே பனி புயல்லாம் நீங்கி போயிடும். பனி புயல் நீங்கி போனதுனால கிறிஸ்டாஃப்க்கு ஆனா தெரியவா, ஏய் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வருவா. கிறிஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு இவ பார்க்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் ஹான்ஸ் என்ன பண்ணுவான், அவங்க அக்காவை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்க ஆரம்பிச்சிருவா. எல்சா அப்படியே மனக்கசந்து அழுதுகிட்டு இருக்கும் போது ஆனா போயிட்டு டேய் அப்படின்னு சொல்லிட்டு அவள் முன்னாடி போய் நின்றுவா. கத்தி வந்து ஆனாவோட கையில் படும். ஆனா ரொம்ப அப்படியே உறைஞ்சி தூணாக போய் நின்றுவா. அந்த பனி தூணில் பட்டு பிரின்ஸ் ஹான்ஸும் அவனோட கத்தியும் விசிறி அடிக்கப்படும். அப்போ வந்து எல்சா வந்து செம்மையாக கத்தி அழுவா. ஆனால் ஏன் உன்னை நீ எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கட்டி பிடிச்சி அழுவா. கிறிஸ்டாஃப் இதை பார்ப்பான். ஓலஃப் இதை பார்த்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து ரெயின்டியர் கிறிஸ்டாஃபை மோதுன்னு மோதும். என்ன வா அமைதியாக இரு அப்படின்ற மாதிரியே கிறிஸ்டாஃப் வந்து ரொம்ப சோகத்தில் முழுகி இருக்கும் போது தான் பார்ப்பான். என்னென்னா அங்கே இருக்க ட்ரெஸ் கலர் எல்லாருமே நார்மல் கலரில் மாறுது. ஆனா ஓடுது. ஆனாக்கு உயிர் வருது. ஸோ உண்மையான அன்பு தன்னை பற்றி யோசிக்காமல் யார் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கோ அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணும். இதுதான் உண்மையான அன்பு. அந்த உண்மையான அன்பை அவள் பண்ணதுனால அவளுடைய ஹார்ட் வந்து நார்மலாக மாறிடும். ஸோ அகெயின் ஆனா பேக் டு த ஃபார்ம் வந்துடுவாங்க. ஸோ இதில் அக்கா தங்கச்சி 2 பேருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எல்சாவோட மனப்பூர்வமான சந்தோஷத்தினால அவளால் முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் அவளுக்கு வரும். அப்போது அந்த பனி எல்லாமே வந்து நீங்கி அந்த வின்டர் எல்லாமே மாறி சம்மராக வரும். அங்கே ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ வந்து சம்மர் வரும்போது அப்படியே ஓலாஃப் உருகி போயிட்டுருக்கும். அப்போது இந்த எல்சா என்ன பண்ணுவா, ஓலஃப்காக ஒரு சின்ன பனி மேகத்தை கொடுப்பா. எவ்வளோ வெயில் அடித்தாலும் உன்னை சுற்றி பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கும், நீ உருகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் சந்தோஷமாக வச்சுப்பா. இப்போ ஆனா என்ன பண்ணுவான்னா, நம்ம கிறிஸ்டாஃப்காக அவனுடைய வண்டி ரெடி பண்ணி அவளுக்கு வந்து கொடுப்பா. இதை பாரு, புது வண்டி எப்படி இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டாஃப் கிட்ட காட்டும் போது அந்த பையப்புல ரொம்ப குஷியாகி ஆனாவை தூக்கி சுற்றிடுவான். சுற்றிட்டுக்கப்புறமா என்ன தூக்கி சுற்றிட்ட, ஐயோ ஏதோ ஒரு பரவசத்தில் பண்ணிட்டேன் விடுமா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா என்ன பண்ணுவா, கூப்பிட்டு சீக்கில் ஒரு கிஸ் ஒன்று கொடுப்பா. ஆஹா கொடுத்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மறுபடியும் அங்கேனுக்கு கொடுத்ததுக்கு திருப்பி கொடுக்க வேண்டாமா, அதனால கொடுத்துருவான். ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு எல்சா கேட்கும்போது ரெடி அப்படின்ட்டு ஊர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்சா வந்து இந்த பனிக்கட்டிலாம் வந்து விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்கேட்டிங் பண்ணுவாங்களா, அந்தமாரி ஒரு பாட் ரெடி பண்ணி கொடுப்பா. அவங்க ஜாலியாக அந்த பிளேஸில் விளையாடுவாங்க ஊர் மக்கள். அதுக்கும் முன்னாடி அந்த வஞ்சக பிடிச்ச நாயான பிரின்ஸ் ஹான்ஸை ஆனாவே போட்டு பல்லிலே புக்குன்னு குத்தி அவனை படுக்க போட்டுருவாங்க. ஸோ அவனை அப்படியே தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விக்கு மண்ட தாத்தா இருக்கார் பார்த்திங்கன்னா, அவர் சும்மா ஓவராக பண்ணிகிட்டு இருப்பார். இது இல்லை அப்படி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்டே போயிருப்பார். இனிமேட்டு உங்கள் நாட்டுக்கோ எங்கள் நாட்டுக்கோ எந்த ட்ரேடிங் சொல்லலை, எல்லாமே கட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. போயா வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கிளப்பி அனுப்பிச்சி விட்ருவாங்க அவரையும். அப்படியே இந்த நாடு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்க மாதிரியும் ட்ரூ லவ்னா என்ன அப்படின்றத ஒரு சூப்பரான மீனிங்கோட சொல்லியிருப்பாங்க. ஸோ ட்ரூ லவ்னா என்னன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன்னை பற்றி யோசிக்காமல் தன்னை பிடிச்சவங்களுக்காக தன்னையே சாக்ரிஃபைஸ் பண்ணுறது தான் ட்ரூ லவ் அப்படின்றது தான் இந்த படத்தோட கான்செப்ட். ஸோ இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வேறு என்ன மூவி போடலாம் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. லவ் யூ ஆல். பை பை. டேக் கேர்.